Okay guys, I'm back with another video. எல்லாருக்குமே good morning. So இன்னைக்கு யாரார் பர்த்டே செலிப்ரேட் பண்றீங்களா எல்லாருக்கும் ஒரு பெரிய பர்த்டே விஷஸ் அண்ட் நிறைய பேர் பாத்தீங்கன்னா bro பைக் vlogல எப்போ வரும் அப்படினு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. ஒரு பைக் vlog ஒன்று வரப்போகுது. மேக்ஸिमम இன்னைக்கு எடிட் பண்ணிட்டு அப்படினா இன்னைக்கு ஈவினிங் அப்லோட் பண்ணிடுவேன். அப்படி இல்லனா மேபி நாளைக்கு ஈவினிங் அப்லோட் பண்ண பாத்தீங்கன்னா ட்ரை பண்றேன். ஒரு 1 or 2 வீக்ஸ் முன்னாடி பயங்கர பரபரப்பா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா போயிட்டு இருந்தது. என்ன அப்படினா நம்ம தலபதி அவர்களோட ஃாதர் ஒரு புது கட்சின்றது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன விஷயத்தை பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி மக்கள் இயக்கம் மக்கள் இயக்கத்தை பார்த்திங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மாற்றுறதுக்கு சம்திங் ஏதோ ட்ரை பண்ணார். அது பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சியாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தளபதி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலீஸ் பண்ணியிருந்தார். எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, என்னோடய ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா அதை என்கரேஜ் பண்ண வேணான்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். தளபதி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடுச்சு. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கிட்டு அப்பாவும் பையனும் சேர்ந்து இது மாதிரிலாம் வேணுமனே பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான விஷயங்கள்ன்றது ஆன்லைனில் போயிட்டு இருந்தது. ஸோ இவ்வளோ பரபரப்பான விஷயம் நடக்கிறப்போ அவர்கிட்ட ப்ரெசன்ட் மீடியா போய் நிறைய கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கு உங்கள் பையனுக்கு சண்டையாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் அதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்சி அவர்கள் சொல்லிட்டாரு. தளபதிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. தளபதி அதுக்கு ஃபாதர் எஸ்எஸ்சின்னு எல்லாருக்குமே தெரியும். பட் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையா, இல்லை என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறது டிசைட் பண்ணியிருக்காரு. அது பார்த்திங்கன்னா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன டிசைட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் போட்டப்போ ஜென்ரல் செக்ரட்டரியாக தளபதி அவங்களோட மதர் பார்த்திங்கன்னா அவர் வச்சுருந்தாரு. அதுக்கு பார்த்திங்கன்னா அவங்க சைனும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அன்னோன் பர்சன் பத்மநாபன் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அவரையும் பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுருந்தாரு. ஸோ இது நிறைய கான்ட்ரவர்சிஸ் நடந்துட்டு இருக்கிற டைமில் பத்மநாபன் அப்படின்னு ஒருத்தர் யாருன்னா பிரசிடெண்ட்டாக பார்த்திங்கன்னா எஸ்எஸ்சி அவர் வச்சுருந்தாரு. ஸோ இந்த மீன் டைம் என்ன ஆச்சுன்னா ஷோபா அவர்கள் இந்த மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா இதை மிஸ்இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த விஷயம் எனக்கு தெரியாது, நான் அதனால தான் நான் சைன் போட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள அதை விட்ரா பண்ணிவிட்டு அவங்க அந்த போஸ்டிங்லேருந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. அட் த சேம் டைம் நம்ம பிரசிடெண்ட்டாக இது பண்ண பத்மநாபின் அவரும் பார்த்தீங்கன்னா வித்ரா பண்ணிவிட்டு அவரும் பார்த்திங்கன்னா அந்த விஷயத்துலேருந்து ரிசைனும் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நடக்கிற டைமில் எஸ்எஸ்சி அவர்கள் சரி ஓகே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எத்தனை பேர் தப்பாக பேசினாலும் நான் இதை எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான முடிவில் இருந்தார். பட் சடனாக இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு விஷயத்தை எழுதி அமைச்சிருக்காரு. இந்த மாதிரி இந்த ஒரு பார்ட்டியை ஃபர்தர் ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணாதீங்க, இதோட ஸ்டாப் பண்ணிவிடுங்க வேணான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அவர் எடுத்திருக்காராம் ஒரு முடிவை. ஸோ கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களாம். லைக் அந்த சம்மந்தப்பட்ட நிறைய பேர் இருந்தாங்கல்ல அவங்களாம் அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க, ப்ளஸ் அப்ரிஷியேட்டும் பண்ணாங்களாம். ஸோ எதனால் எஸ்எஸ்சி அவர்கள் இப்போது ஃபர்தராக மூவ் பண்ணாதீங்க இந்த ஒரு பார்ட்டின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் தெரியும். மேபி அதுக்கு ஒரு விளக்கம்ன்றதை அவர் கொடுப்பார்னு நினைக்கிறேன் எஸ்எஸ்சி அவர்கள். ஸோ எடுத்த முடிவு எனக்கு தெரிஞ்ச நல்ல முடிவு தான். பொலிட்டிக்கல் என்ட்ரின்றது சும்மா அப்படியே காலைல எழுந்த உடனே ப்ரெஷ் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. பொலிட்டிக்கல் என்ட்ரினா நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது தளபதி அப்படின்ற ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்கிற ஒரு ஆக்டர் அவர் டப்புன்னு உள்ள அரசியலுக்குள்ளே வந்து எதுக்கு, ஸோ அவருக்கு வரணும் அப்படின்னு நினச்சேன்னா அவரே அஃபிஷியலாக இந்த மாதிரி ப்ரெஸ் ரிலீஸ் ஏதோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்து நிறைய விஷயம் அவரே பண்ணுவார். ஸோ அதுக்கான நேரம்ன்றது வரும். பட் அவரோட ஃபாதர் பார்த்திங்கன்னா தளபதி தெரியாமல் இந்த விஷயம் பண்ணுறதுன்றது ஐ திங்க் தட்ஸ் நாட் குட். என்னதான் ஃபாதராக இருந்தாலும் அதான் என்னோட ஒரு ஒப்பீனியன். ஹோப்ஃபுல்லி இந்த ஒரு பிரச்சனை இதோட ஸ்டாப் ஆகிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். மறுபடியும் அந்த பார்ட்டியை ஜென்ரேட் பண்ணி திருப்பியும் தளபதி ஃபேன்ஸில் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அது எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயமா போய் முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவர் இப்போ எடுத்த இந்த முடிவு நல்லதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் பைக் vlog வரும் மேபி 1 or 2 டேஸில். அண்ட் இன்னும் நிறைய ட்ரிப்ஸ் பிளான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அப்படி இப்படி இஷ்யூஸ் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக உங்களுக்கு பைக் ரைட்ஸ்ன்றது வரும். ஸோ தட்ஸ் அ வீடியோ கைஸ். அண்ட் இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு சந்திக்கிறேன். பீஸ் அவுட் அண்ட் ஸ்டே சேஃப் கைஸ். கைய வச்சு பாரு வெடிக்கும் போரு தெரிக்கும் தளபதிக்கு நீயும் தலை வணங்கி பாரு. வட்டமா வாழ்க்கை என்று இங்க சொன்னதாரு, இங்க ஜெயிக்கிறவனு தோக்கிறவனு வேறு.